சாதாரணமான ஒரு மனிதனால் வந்துட்டு சிந்திச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமான விடயம் ஒன்று நடந்திருக்கு சார் தான். 2 பேருமே வந்து லிவிங் டுகெதரில் தான் வந்து கொண்டு வரீங்க. ஸ்ரதா வந்துட்டு கழுத்தை நெரிச்சு கொலை செய்கிறார் சார் தானே. ஷோக்கிங் போயிட்டு அந்த பிள்ளைன்ற பொடியை வந்துட்டு 35 துண்டுகளாக வெட்டி இவர் வீசி இருக்கார் சார் தானே. ஊர் மக்கள்கிட்ட வந்து விசாரிக்கக்குள்ள ஊர் மக்கள் என்ன சொல்லினோம் அப்படின்னு சொன்னால், இவர் வந்துட்டு வீட்டை எப்போ வருவார் எப்போ போவாருன்றே தெரியாது. தன் காதலியை தான் கொலை செஞ்சு ஃப்ரிட்ஜுக்கு வச்சுருக்கேன் அப்படின்ட்டு கூட ஒரு ஃபீல் இல்லாமல் கொலை செஞ்ச அண்டைக்கே வந்து முதலே வந்து அம்மா அப்பாண்ட சொல்ல கேட்டிருந்தா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம், நான் கிருஷ்ணா. ஸோ இன்றைக்கு வீடியோவில் வந்துட்டு எதை குறித்து பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இந்தியாவின் டெல்லி பிரதேசத்தில் நடந்த மனித குலத்துக்கு எதிரான ஒரு கொடுமையான சம்பவம் குறித்து தான் பார்க்குறோம் சார் தானே. அதாவது வந்து சாதாரணமான ஒரு மனிதனால் வந்துட்டு சிந்திச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமான விடயம் ஒன்று நடந்திருக்கு சார் தானே இந்தியாவின் டெல்லி பிரதேசத்தில். ஏன் எதுக்காக இப்படி நடந்தது அப்படின்ற குறித்து தான் பார்க்குறோம். அதாவது என்ன சம்பவம்னு சொன்னால், ஒரு காதல் வந்துட்டு தன் சொந்த காதலியை வந்துச்சு 35 துண்டுகளை வந்துச்சு வெட்டி கொலை செஞ்ச ஒரு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கு சார் தானே. நாங்கள் நேற்றைய தினம் தான் ஒரு 11 போட்டிருந்தோம். அதாவது இலங்கையின் கம்பா பகுதியில் வந்துட்டு 15 வயது சிறுமியோரால் வந்துச்சு 26 வயசு பையனோரால் அடித்தே கொலை செஞ்சார் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த வீடியோ பார்க்காத நீங்கள் கூட போயிட்டு பார்த்துட்டு வரலாம் சார் தானே. ஸோ 2 சம்பவத்துக்கு முடியலான வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் நடந்த சம்பவத்தை வந்துட்டு, அதாவது அந்த கொலை செஞ்சவரை வந்துட்டு போலீஸார் உடனடியாக பிடிச்சிடணும். ஆனால் இந்த இந்தியாவில் நடந்த சம்பவத்தை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால், கொலை நடந்து கிட்டத்தட்ட 5-6 மாத கால பகுதிகள் ஆகியுமே வந்து அந்த கொலை நடந்ததுக்கான எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லை. ஸோ இது எப்படி சாத்தியம்? எப்படி இந்த கொலை நடந்து 5-6 மாத காலங்களாக ஒரு எவிடன்ஸும் இல்லாமல் போனது? அண்ட் எதுக்காக வந்துட்டு இப்படி காதலிச்ச ஒரு பிள்ளையை வந்துச்சு இவ்வளவு கொடூரமாக கொலை செய்யணும் அப்படின்ற பின்னணியை நாங்கள் கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம் சரி தானே. ஸோ இந்தியாண்ட மும்பை பகுதியில் வந்துட்டு வாழ்ந்து வரையினம் வந்து அஃப்தாப் அண்டு ஸ்ரதா எனப்படுகிற 2 பேர் சார் தானே. 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு கோல் சென்டரில் வந்துட்டு ஒர்க் பண்ணினோம் சார் தானே. 2 பேருமே வந்து நல்ல நாலேஜான ஆட்கள். அண்ட் இந்த அஃப்தாப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னு சொன்னால் அவர் வந்து ஒரு சமையல்லையும் கட்டிக்காரன் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது சார் தானே. ஸோ 2 பேருமே வந்து வேலை செஞ்சு கொண்டு வரைக்கும் 2 பேருக்குமே வந்து காதல் மலருது சார் தானே. அஃப்தாப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னு சொன்னால் அஃப்தாப் ஒரு முஸ்லீம் பையன், அண்ட் ஸ்ரதா வந்து ஒரு ஹிந்து பொண்ணு சார் தானே. ஸோ 2 பேருக்குமே வந்து காதல் மலரவே ஸ்ரதா வந்து என்ன செய்கிறா அப்படின்னு சொன்னால், தன் காதலை குறித்து வீட்டுக்கு வந்துட்டு அறிய தர்றா சார் தானே. அறிய தர வீட்டுக்காரர் என்ன சொல்லினோம் அப்படின்னு சொன்னால், அவன் ஒரு முஸ்லீம் பையன், நீ ஒரு ஹிந்து பொண்ணு, உங்கள் 2 பேருக்கும் வந்து கண்டிப்பாக இது செட் ஆகாது ஸ்ரதா, இதை தயவு செய்து விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லவே, ஸ்ரதாவுக்கு வந்து வயசு பார்த்திங்கன்னு சொன்னால் 29, அஃப்தாப்புக்கு வந்து வயசு பார்த்திங்கன்னு சொன்னால் 28. ஸோ 2 பேருக்குமே வந்து வயசு வந்துட்டுது. ஸோ ஸ்ரதா என்ன செய்கிறா அப்படின்னு சொன்னால், தன் சொந்த முடிவில் வந்துட்டு வீட்டை விட்டு வெளியேறி மும்பையில் உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் போய்ட்டு 2 பேரும் குடியிருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் சார் தானே. ஸோ இருக்கைக்குள்ள வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், ஸ்ரதா வந்து அம்மா அப்பாவோட ஃபோன் பண்ணி கதைக்கிறது வல்லமை. எப்படின்னு சொன்னால், அம்மா அவன் நல்ல பையன், அம்மா புரிஞ்சுக்கோங்க, அவங்களை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறப்போ, ஸ்ரதான்ற அம்மா அப்பா என்ன சொல்லினவன்னு சொன்னால், இல்லை அவனுக்கு சரிப்பட்டு வர மாட்டான் அப்படின்னு தான் சொல்லினோம் சார் தானே. அப்போ வந்து ஸ்ரதா கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்து ஸ்ரதா வந்து வச்சிடும். சில நாட்களில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஸ்ரதான்ற குரல் வந்து வித்தியாசமாக இருக்கும். எப்படின்னு சொன்னால் கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஸோ டல்லாக இருக்கக்குள்ள அம்மா அப்பா வந்து கேட்பினும் எதுக்காக டல்லாக இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப வந்து ஸ்ரதா சொல்லுவா வந்து, அவர் கொஞ்சம் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறார், கொஞ்சம் என்ன கோவமாக பேசுகிறார், அடிக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, இதுதான் தாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரதான்ற அம்மா அப்பா சொல்லுவினும், நான் முதலே சொன்னான் தானே உனக்கு சரி வராண்டு, இப்போயும் ஒன்றும் குறையில, நீ விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லவே ஸ்ரதா யோசிக்கிறா, அம்மா அப்பா கடைசி வந்து எனக்கு சாதகமாக முடிவு ஒன்று தர மாட்டேன், என்ன இங்கே இருந்தால் வாழையும் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே தீர்மானம் பண்ணி என்ன செய்யணும்னு சொன்னால், மும்பையிலேருந்து டெல்லிக்கு போயிடணும். அதாவது ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலத்துக்கு வந்துட்டு மூவ் ஆயினும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றக்காண்டி. இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் 2 பேருமே கல்யாணம் காட்டலை சார் தானே. 2 பேருமே வந்து லிவிங் டுகெதரில் தான் வந்து கொண்டு வரணும். ஸோ டெல்லிக்கு போயிடும், டெல்லியிலே போயிட்டு வந்து சந்தோஷமாக இருக்கணும். ஸோ இருந்து கொண்டு வரைக்குள்ள வந்துட்டு ஸ்ரதா யோசிக்கிறா வந்து தனக்கு வந்துட்டு வயசு வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அஃப்தாப்கிட்ட என்ன சொல்கிறான்னு சொன்னால், எங்களுக்கு வந்துட்டு வயசு வந்துட்டு நாங்கள் 2 பேரும் திருமணம் செய்வோம் அப்படின்னு சொல்லவே, அஃப்தாப்புக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எப்போ எல்லாம் வந்து கல்யாண கதை எடுக்கிறாவோ ஸ்ரதா உடனடியாக வந்து கோவம் வந்துடுமாம் சார் தானே. உடனடியாக வந்துட்டு பேசுவார், இல்லைன்னு சொன்னால் அடிப்பார். இருந்தாலுமே வந்துட்டு ஸ்ரதா வந்துட்டு விட மாட்டேன். ஏன்னு சொன்னால், நான் அம்மா அப்பாவே மீறி வந்துட்டேன், நான் திருமணம் செஞ்சால் தான் அம்மா அப்பாவுக்கு வந்துட்டு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும், பிள்ளை நல்ல முடிவு எடுத்திருக்காள் அப்படின்ற மாதிரிக்கு ஸ்ரதா வந்துட்டு தொடர்ந்துமே வந்து ட்ரை பண்ணுவான். இருந்தாலுமே கூட வந்துட்டு அஃப்தாப் வந்து ஒன்றில் அடிப்பார், இல்லாட்டி பலமாக பேசி வந்துட்டு அந்த சாப்டரை க்ளோஸ் பண்ணிடுவார். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஸ்ரதா டெய்லி ட்ரை பண்ணி கொண்டு வரைக்குள்ள அது அஃப்தாப்புக்கு வந்துட்டு எரிச்சல் விட்டுற ஒரு விடயமாக மாறுது.
ஸோ இப்படி கேட்குறப்ப வந்துட்டு ஒரு நாள் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், அஃப்தாப் வந்துட்டு ஸ்ட்ரதான்ற தொல்லை தாங்க முடியாமல், அதாவது வந்துட்டு தண்ணியை மரிபண்ண சொல்லி கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு தொல்லை தாங்க முடியாமல் ஸ்ட்ரதா வந்துட்டு கழுத்தை நெரிச்சு கொலை செய்கிறார் சரிதானே. ஸோ கொலை செஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ட்ரதா இறந்துடுறா. ஸோ இறந்த அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து இவர் கிரிமினலாக செயற்படுறார். எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர்கிட்ட பொடியை கொண்டு போயிட்டு நான் வெளியில் பொடியாகவே வீசிட்டேன் அப்படின்னு சொன்னால் நான் கண்டிப்பாக அப்படி வெட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாருன்னு சொன்னால், இதை மறைக்கிறதுக்காண்டியே வந்துட்டு ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்கிட்டு வர்றார். பெரிய ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்கி கொண்டு வந்து அதுக்குள்ளே லவ்வற்ற பொடியை வந்துட்டு இவர் வைக்கிறார் சரிதானே. ஸோ பொடியை வைக்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஸ்மெல் ஒன்று வரும் சரிதானே. அது பழுதாகாமல் இருந்தாலுமே கூட ஒரு ஸ்மெல் ஒன்று வரும். ஸோ அந்த ஸ்மெல் வெளியில் வராமல் பாதுகாக்கணும் அப்படின்றக்காண்டி, அதாவது வெளியில் வந்தாலும் தெரியக்கூடாது அப்படின்றக்காண்டி என்ன செய்கிறாருன்னு சொன்னால், சாம்பிராணி வந்துட்டு கொளுத்தி தன் புதுசாக செய்கிற மாதிரி காட்டிக்கொள்கிற சரிதானே. இருந்தாலுமே கூட கொஞ்ச நாள் போக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்மெல் ஒன்று வேற ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ வேற ஸ்டார்ட் பண்ணவே வேறு என்ன செய்கிறாருன்னு சொன்னால், இந்த பொடியை நான் எப்படியாவது டிஸ்போஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் வந்துட்டு இவ்விரண்டு துண்டா வெட்டி என்ன செய்கிறாருன்னு சொன்னால் நடிச்சாமல் 2 மணிக்கு வந்துட்டு வாக்கிங் போகிறார். அதாவது எங்கே போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், டெல்லியில் இருக்கக்கூடிய காட்டு பகுதிகளுக்கு வந்துட்டு இவர் வாக்கிங் போகிறார். ஸோ வாக்கிங் போகிற மாதிரி என்ன செய்கிறாருன்னு சொன்னால் இவ்விரண்டு துண்டுகளாக கொண்டே வீசிட்டு வரார். கிட்டத்தட்ட 17-18 நாட்கள் வந்துட்டு வாக்கிங் போயிட்டு அந்த பிள்ளைன்ற பொடியை வந்துட்டு 35 துண்டுகளாக வெட்டி இவர் வீசி இருக்கிறார் சரிதானே. ஸோ இருந்தாலுமே கூட உடனடியாக வாக்கிங்கை நிப்பாட்டினா ஊர் சனத்துக்கு சந்தேகம் வந்துடும் அப்படின்றக்காண்டி தொடர்ந்துமே அது ஒரு ஹேபிட்டாக இவர் வந்துட்டு செஞ்சு கொண்டு வரார் சரிதானே. ஸோ இந்த மாதிரிக்கு பொடியை கொண்டே சக்ஸஸ்ஃபுல்லாக இவர் வந்துட்டு எறிஞ்சிட்டார். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இது எப்படி எங்களுக்கு தெரிய வருது, அதாவது எப்படி வெளி உலகத்துக்கு தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்ட்ரதா பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ட்ரதா வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு ஆக்டிவான ஒரு ஆள். அது மட்டும் இல்லை அம்மா அப்பாவோட தொடர்ந்தும் கழிச்சு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள். இது சம்மந்தமாக அஃப்தாப்புக்கு வந்துட்டு நாலேஜ் இல்லை, அதாவது வந்துட்டு அவள் தொடர்ந்தும் டச்சில் இருந்திருக்கார் அப்படின்னு சொல்லி அஃப்தாப் யோசிக்கலை. ஸோ வந்து ஸ்ட்ரதா வந்துட்டு திடீரென கதைக்காம விட்டுட்டாலே, என்னடா இது 5ஆம் மாதம் மட்டும் நல்லா காய்ச்சி கொண்டு வந்தவங்களோட பிள்ளை திடீரென ஒன்றும் கதைக்காம விட்டுட்டால், சோஷியல் மீடியாலேயும் ஒரு போஸ்டர் காணல அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பா என்ன செய்யணும்னு சொன்னால் மும்பையில் இருந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போய் பார்க்கி நம்ம அங்கே ஆக்கில் காணல. ஸோ மும்பையில் இருக்கிற போலீஸுக்கு இது சம்மந்தமாக வந்துட்டு புகார் அளிக்க போலீஸார் வந்துட்டு விசாரிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ட்ரதான்ற ஃபோன் லொக்கேஷன் வந்து கடைசியாக டெல்லியில் காட்டுது. ஸோ டெல்லியில் காட்டுக்குள்ள வந்து மும்பை போலீஸார் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த கேஸை வந்துட்டு டெல்லிக்கு மாற்றினோம். ஸோ டெல்லிக்கு மாற்றிக்குள்ளே வந்துட்டு டெல்லி போலீஸார் வந்துட்டு அந்த லொக்கேஷனை வச்சு வந்துட்டு பிடிச்சி போயினோம். ஸோ பிடிச்சி போய்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ட்ரதான்ற அம்மா அப்பா வந்துட்டு எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால், இவர் வந்துட்டு இந்த பிள்ளையோட வந்துட்டு இண்டீசென்ட் வந்து பிஹேவ் பண்ணுறவர், அதாவது வந்துட்டு பேசுகிறவர், அடிக்கிறவர், கொலை மிரட்டல் எல்லாம் விடுறவர் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சீரியஸாகவே விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே டெல்லி போலீஸாரும் கொஞ்சம் அது சம்மந்தமான நாலேஜோடு போயிட்டு இவரை வந்துட்டு பிடிக்கணும். ஸோ பிடிக்கிறதுக்கு முன்னே அந்த ஊர் மக்கள்கிட்ட வந்து விசாரிக்கக்குள்ள ஊர் மக்கள் என்ன சொல்லினோம் அப்படின்னு சொன்னால், இவர் வந்துட்டு வீட்டை எப்போ வருவார் எப்போ போவாருன்றே தெரியாது, சரியான ஒரு சைலண்ட் அண்ட் ஒரு வித்தியாசமான ஒரு பர்சனாக இவர் இருந்திருக்கார் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் சொல்லியிருக்கிறேன். ஸோ ஊர் மக்கள் சொன்ன அப்புறம் வந்துட்டு இவர் இருந்த இடத்த, அதாவது அந்த கொலை செஞ்ச வீட்டை போய் பார்த்தா ஆள் வந்து அங்கே இல்லை சார் தானே, அங்கேருந்து ஆள் வந்து எஸ் ஆகிட்டார், ஏன்னா அங்கே இருந்த பிரச்சனை அப்படின்றக்காண்டி அங்கேருந்து வெளியேறிட்டார். ஸோ கடைசியாக வந்து இவர் இருந்த இடத்த வந்துட்டு போலீஸ் வந்து எப்படியோ பிடிச்சிடுறாங்க. ஸோ போலீஸ் பிடிச்ச அப்புறம் இருக்குது சம்பவம் என்ன அப்படின்னு சொன்னால், போலீஸ் வந்து விசாரிக்குது எங்கே அந்த ஸ்ட்ரதா, எங்கே உன்னுடைய காதலி அப்படின்ட்டு கேட்க இவர் சொல்கிறார், நானுமே அதை தான் தேடிக்கொண்டு வரேன், கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச நாளாக ஸ்ட்ரதாவை காணையில், நல்ல மாதிரி தான் என்னோட இருந்தவா, ஒரு பிரச்சனையும் இல்லை, என்ன நடந்ததுன்னு தெரியல, காணையில் அப்படின்னு சொல்லி வேறு ஒரு கட்டுக்கதை விடுறார். ஸோ கட்டுக்கதை விடையக்குள்ளே வந்துட்டு போலீஸ் வந்துட்டு அவ்வளோ தூரம் முட்டாள் இல்லை தானே, போலீஸ்ன்றது வந்துட்டு ஒரு இன்டெலிஜென்ட்டான தொழில். ஸோ போலீஸ் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சமால மிரட்டி விசாரிக்கிறாங்க சரி தானே, அப்படி இப்படியெல்லாம் விரட்டி தெரியும் நீ தான் ஏதோ செஞ்சுட்டே அப்படின்ற மாதிரியெல்லாம் விரட்டவே இவர் வந்து லைட்டாக பயந்துட்டு என்ன சொல்கிறேன்னு சொன்னால் உண்மையை போட்டு உடைக்கிறார் சார் தானே, இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, என்னை வந்து ஒரே டிஸ்டர்ப் பண்ண வழியே தான் வந்து கொலை செஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவத்தை இவர் சொல்கிறார். தான் கொலை செஞ்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லவே போலீஸ் வந்து கேட்குது, சரி இப்போ பொடி எங்கே அப்படின்னு சொல்ல இவர் சொல்கிறார், இப்படி இங்கே தான் வீசினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே இவரை அரெஸ்ட் பண்ணி இப்போ போலீஸ் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பொடி பீஸ் ஏதாச்சும் ஒன்று கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இப்போ போலீஸார் வந்து தேடிக்கொண்டிருக்கிறோம். மேபி வந்துட்டு நாள் போக்கில் வந்துட்டு இது சம்மந்தமான மேலதிகமான டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அறியக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, அது ஒரு பக்கம் அப்படியே இருக்க யோசித்து பாருங்கள், வந்துட்டு உலகம் எதை நோக்கி போய்கொண்டிருக்குன்னு பாருங்கள். அதாவது ஒரு காதலன் தன் சொந்த காதலியை வந்துட்டு கொலை செஞ்சு 35 துண்டுகளாக வந்துட்டு வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு தன் காதலியை தான் கொலை செஞ்சு ஃப்ரிட்ஜுக்கு வச்சுருக்கேன் அப்படின்ட்டு கூட ஒரு ஃபீல் இல்லாமல் கொலை செஞ்ச அண்டைக்கே வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்றில் வந்துட்டு நல்ல ஒரு ஃபுட் ஒன்று ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு நிறுத்த கொண்டு கேட்க தானே. அப்போ பாருங்கள் வந்துட்டு எவ்வளோ ஒரு மிருகத்தனமான சைக்கோ ஆகணும்னு சொல்லி.
லைஃப்பில் வந்துட்டு யாருமே இப்படி ஒரு கொடூரமான செயலை வந்து செய்ய மாட்டாங்க சார் தானே. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அறிஞ்சிருக்கேன் வந்துட்டு பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் விலகி போகிறார்கள் தான் நான் அறிஞ்சிருக்கேன். மிஞ்சி போனால் அடிப்பாங்க சார் தானே. ஆனால் இப்படி ஒரு கொடூரமான செயலை செஞ்சு தான் நான் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். அதாவது வந்துட்டு படங்களில் நடந்திருக்கக்கூடிய விடயங்கள்லாம் இப்போ நிஜங்களில் நடக்குது அப்படின்றதான் வந்துட்டு ஒரு அதிசயமாக இருக்குது சார் தானே. ஸோ இவன் வந்துட்டு தனக்கு அந்த பிள்ளையை பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் முதலே வந்துட்டு விட்டுருக்கலாம் சார் தானே. அந்த பிள்ளையை வந்துட்டு நம்ப வச்சு கழுத்தறுத்துருக்காங்க. கல்யாணம், அதாவது காதல் என்ற பேரில் வந்துட்டு கல்யாணம் கட்டாமலே அந்த பிள்ளையோட வந்துட்டு வாழ்ந்துட்டு கடைசியில் அந்த பிள்ளைன்ற உயிரை வந்துட்டு பறிச்சிருக்காங்க சார் தானே. யோசிச்சு பாருங்கள், எந்த மாதிரி ஒரு அன்பான அரவணைப்பான அம்மா அப்பாவோட இருந்து வந்து விலகி வந்த அந்த பிள்ளைக்கு கடைசியில் வந்து கிடைச்சது வந்து மரணம் மட்டும்தான். ஸோ வந்து இப்படியான உலகத்தில் வந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் கூட வந்துட்டு இனிவரும் காலங்களில் உங்களோட பிள்ளைகளை வந்துட்டு சரியான கவனமாக வளர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யங் கப்பிள்ஸ் கூட இருப்பீங்க சார் தானே. கண்டிப்பாக சார் நீங்கள் கூட வந்துட்டு இந்த டொமஸ்டிக் வயலண்ட் அப்படின்ற ஒன்றை வந்து கண்டிப்பாக தவிர்த்துக்கொள்ளணும். அதாவது எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையுமே வந்து உங்களோட காதலிக்கு வந்து அடிக்கவோ கை வைக்கவோ பேசவோ போகாதீங்க. உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் விலகிடுங்க அப்படின்றது என்னோட ஒரு பர்சனலான அட்வைஸ் சார் தானே. தயவுசெய்து எந்த ஒரு மனிதருக்குமே வந்து அடிக்கிறதோ கொலை செய்கிறதோ வந்துட்டு எந்த ஒரு விடயத்துக்குமே தீர்வாகாது அப்படின்னு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எந்த ஒரு விடயத்தையுமே நீங்கள் பேசி தீர்த்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு காலத்துலையுமே வந்துட்டு பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இனிவரும் காலங்களில் வந்துட்டு நாங்கள் வாழ போகிற வாழ்க்கையை வந்து வித்தியாசமாக அமைய போது நாளாந்தம் நடக்கக்கூடிய சம்பவங்களை கேட்குறப்பே வந்துட்டு உண்மையிலே பயமாக இருக்குது. ஸோ பெற்றாராகிய நீங்களாக இருக்கட்டும், பிள்ளைகளாகிய நீங்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு எப்போயுமே வந்துட்டு கவனமாக இருங்க என்ற நாலேஜோடு செயற்படுங்க சார் தானே. யாரையுமே வந்துட்டு அதிகளவாக நம்பாதீங்க அப்படின்றதும் என்னோட ஒரு பர்சனல் அட்வைஸாக தானே. முதலே வந்து இந்த அம்மா அப்பான்ட்டு சொல்ல கேட்டிருந்தா, அதாவது 29 வருடங்களாக பெற்று வளர்த்த தாய் தகப்பன் வந்துட்டு தன் பிள்ளை வந்து அழிஞ்சு போகணும் அப்படின்றக்காண்டி கடைசி வந்துமே வந்து சொல்ல மாட்டேனும். கண்டிப்பாக பிள்ளைங்க நல்லது கண்டு தான் சொல்லிவிடும். ஸோ முதலே வந்து அம்மா அப்பாண்ட சொல்ல கேட்டிருந்தா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதுக்காண்டி எல்லா காதலர்களும் அப்படின்னும் இல்லை. இந்த ஒரு சம்பவத்தை குறித்து உண்மையிலே நினைச்சா மனக்கவலை மட்டும்தான் மிஞ்சும். உண்மையிலே ஒரு கொடுமையான சம்பவம். ஸோ இனிவரும் காலங்களில் இப்படியான விடயங்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் பிள்ளைகளாகிய நீங்களும் வந்து எப்போயுமே உங்களோட அம்மா அப்பாண்ட சொல்ல கலங்க. அம்மா அப்பா வந்து கண்டிப்பாக உங்களோட நன்மைக்கு தான் சொல்லுவேன். அண்ட் நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய பார்ட்னரை கூட வந்துட்டு நல்லா தீர விசாரித்து நீ இல்லைன்னு நல்லா பழகி அவரோட வந்துட்டு ஒரு லைஃப்பை வாழலாமா இல்லை அப்படின்னு சொல்கிறதையும் நீங்கள் முடிவெடுங்க சார் தானே. இதோடு நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்களும் வந்துட்டு இந்த கொலையை வந்துட்டு அவன் எதுக்காக இப்படி செஞ்சுருப்பான் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக வந்துட்டு இவருக்கு என்ன தண்டனை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்றதையும் வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்பேன். எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது நாங்கள் வளர்கிறதுக்கு ஒருபடி சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.